वेलकम टू तमिल मैथ्स गुरु चैनल इन क्लास ना पाकपोना सेकंड चाप्टर फाइव मार्क्स सम्स पाकपो आलरे प्रीवियस क्लास और थ्री फोर सम्स पात नम्बर सेकंड चाप्टर इनके पाकपो पांग एक्सापल टू पॉइंट फोर थ्री सम पाकपो इन जामेट्रिक प्रोग्रेशन इतना नम्बर जीपीव इन जामेट्रिक प्रोग्रेशन द फोर्थ टर्म इज 8/9 अंड द सेवंथ टर्म इज 64/243 फाइंड द जामेट्रिक प्रोग्रेशन केटा कुछ नमक वो फोर्त टर्म कुटा सेवन टर्म कुटा नम्बर वो जामेट्रिक प्रोग्रेशन फाइंड आउट पड़ सोलरा जामेट्रिक प्रोग्रेशन एआर एआर स्क्वायर नम फाइंड आउट पड़ा वैल्यूस फाइंड आउट पड़नों इतो वैल्यूस फाइंड आउट पड़ोना नमुक एवो वैल्यू आरो वैल्यूम इंप पड़पोना इत फोर टर्म सेवन टर्म यूस पड़ी ए वैल्यू आर वैल्यू फाइंड आउट पड़पर फर्स्ट कुत्ते एलिक्ला फर्स्ट गिवन फोर्थ टर्म टी फोर इज ईक्वल टू 8/9 नेक्स्ट नमुक टीएन के फार्मूला टीएन के एना फार्मूलाना एआर पवर एन माइनस वन जीपी नमुक इंगे वंदु जीपी दान कुडुत्तिरुक्कांगा सो इंद फार्मूला इप्पो नम्म अप्लाई पण्णनुम सो टी फोर इज ईक्वल टू एवोड वैल्यू नमुक्कु तेरियादु सो एआर एनोड वैल्यू तेरियुम फोर सो फोर माइनस वन इज ईक्वल टू 8/9 एआर फोर माइनस वन थ्री एआर क्यूब इज ईक्वल टू 8/9 इत इक्वेशन नंबर वन एडुत्तुक्कलाम इन्नोरु वाट्टी एक्सप्लेन पड़े ना अब्सर्व पड़ेंगे नमुक कुछ फोर्त टर्म कुछ फोर्त टर्म टी फोर इज ईक्वल टू 8/9 टीएन फार्मूला ना टी फोर अप्ले पड़नों टी जीपी वो टीएन फार्मूला एआर पवर एन माइनस वन सो टी फोर इज ईक्वल टू ए वैल्यू आर वैल्यू आक्चुअल ना फाइंड आउट पड़नों एनोड वैल्यू सो एआर पवर एन प्लस फोर पटर फोर माइनस वन इज ईक्वल टू 8/9 ए फोर एआर फोर माइनस वन थ्री सो एआर क्यूब इज ईक्वल टू 8/9 अदपोल सेवंत टर्म को अप्ले पड़नों सो टी सेवन इज ईक्वल टू एवलो कुछ नमुक 64/243 इतने टीएन फार्मूला अप्ले पड़ला पारें टी सेवन इज ईक्वल टू ए वैल्यू आर वैल्यू एनोड वैल्यू सेवन सो सेवन माइनस वन इज ईक्वल टू 64/243 एआर सेवन माइनस वनो वैल्यू सिक्स सो एआर पवर सिक्स इज ईक्वल टू 64/243 इत ईक्वेशन नंबर टूवा एड़क्कलाम नम्ब पड़ी को इंफर्मेशन वे रे ईक्वेशन फॉर्म पड़ोम इत रे ईक्वेशन सॉल्व पड़ी नम्बर पड़नोना ए वैल्यू आर वैल्यू फाइंड आउट पड़नों सो इन पड़पोन ईक्वेशन वो टू बै वन टू कूड़े वन डिवाइड पड़पे सो ईक्वेशन नंबर टू बै ईक्वेशन नंबर वन इज ईक्वल टू इप्पो आरएचएस ஒரு பக்கம் டிவைட் பண்ணிக்கலாம் எல்எச்எஸ் ஒரு பக்கம் டிவைட் பண்ணிக்கலாம் இப்போ 2 பாருங்க ஏஆர் பவர் 6 இருக்கு சோ நான் இங்க ஃபர்ஸ்ட் 2 போட்டுக்கிறதால ஏஆர் பவர் 6 பை நெக்ஸ்ட் ஈக்குவேஷன் நம்பர் 1 என்ன இருக்கு ஏஆர் கியூப் சோ ஏஆர் கியூப் இஸ் ஈக்குவல் டு நல்லா அப்சர்வ் பண்ணுங்க 2 பை 1 இப்போ இருக்கிற எல்எச்எஸ் டிவைட் பண்ணிட்ட ரெண்டு ஈக்குவேஷன்லயும் சோ 2 सेकंड ईक्वेशनो एलहचस् बै फर्स्ट ईक्वेशनो एलहचस् अदपोल आरहचसू पड़ोना फर्स्ट सेकंड ईक्वेशन आरहचस् सेकंड ईक्वेशन आरहचस् नम्बर 64/243 बै फर्स्ट ईक्वेशनो आरहचस् नम्बर 8/9 इं ना अब्सर्व पड़ेंगे ए कैनसल आक्स्ट इंक आर क्यूब इं आर पवर सिक्स आर क्यूब कैनसल आमेनिंग आर क्यूब so r cube is equal to இத ரெசிப்ரோக்கல் பண்ணிக்கலாம் பாருங்க 64/243 into இந்த fraction மேல வந்ததனா ரெசிப்ரோக்கல் ஆயிடும் அதுதான் 9/8 ரெசிப்ரோக்கல்னா எதுவும் இல்ல நியூமரேட்டர் டினாமினேட்டர் டினாமினேட்டர் நியூமரேட்டரா எழுதணும் நெக்ஸ்ட் இங்க பாருங்க 9 ones are 9 twos are 18 24 ல 18 போயிடுச்சுனா ரிமைனிங் 6 இருக்கு பக்கத்துல 3 இருக்கு 63 9 7s are நெக்ஸ்ட் அதே போல 8 ones are நெக்ஸ்ட் 8 8s are so r cube is equal to 8/27 next r cube is equal to enikku inga vandu cube la irukku adanal na equal to ku anda pakkam iruka number yum cube la eludha dhaan try pananum ipo enikku vandu 8 edoda cube 2 cube value 27 edoda cube 3 cube value adha dhaan na vandu 2/3 whole cube ah eludhikka poran inga irukra cube ku inga irukra cube ku cancel aayiduchu r is equal to
2 by 3. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், R ஓட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு A ஓட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போ இந்த R வேல்யூ எடுத்துகிட்டு போய் நம்ம ஈக்குவேஷன் நம்பர் 1 இல்லை ஈக்குவேஷன் நம்பர் 2 போட்டோம்னா ஈஸியாக A ஓட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஆரோட வேல்யூ எடுத்துகிட்டு போய் ஈக்குவேஷன் நம்பர் 1 சப்ஸ்டியூஷன் பண்ணி ஏ வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். சப்ஸ்டியூட் ஆர் இஸ் ஈக்குவல் டு 2/3 இன் ஈக்குவேஷன் நம்பர் 1. ஈக்குவேஷன் நம்பர் 1 என்ன இருக்குது நமக்கு, ஏ ஆர் க்யூப் இஸ் ஈக்குவல் டு 8/9. ஸோ ஏ ஆரோட வேல்யூ என்ன நமக்கு, 2/3. ஸோ இப்போ ஆர் ப்ளஸில் 2/3 போட்டுட்டேன். ஸோ 2/3 ஹோல் க்யூப் இஸ் ஈக்குவல் டு 8/9. நெக்ஸ்ட் ஏ 2³ வேல்யூ என்ன நமக்கு, 8/3³ வேல்யூ 27 இஸ் ஈக்குவல் டு 8/9. இங்கே க்யூபை வந்து நான் தனித்தனியாக அப்ளை பண்ணியிருக்கேன். 2³ வேல்யூ 8/3³ வேல்யூ 27. நெக்ஸ்ட் ஏ இஸ் ஈக்குவல் டு 8/9. ஃப்ராக்ஷன் எப்பயுமே நமக்கு ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வந்ததுன்னா ரெசிப்ரோக்கல் ஆகிடும். ஸோ இப்போ 8/27 என்ன ஆகும்னா 27/8 ஆகும். இப்போ கேன்சலேஷன் பாருங்கள், 8 கேன்சல் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு 9 1 சார் 9 3 சார் கேன்சல். ஸோ ஏ இஸ் ஈக்குவல் டு 3. இப்போ நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம், ஏ வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம், ஆர் வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். இப்போ ஆக்சுவலாக நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் கொஸ்டனில், ஃபைண்ட் த ஜாமெட்ரிக் ப்ரோக்ரஷன், ஜிபி ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ த ஜிபி இஸ் ஜிபினா ஜாமெட்ரிக் ப்ரோக்ரஷன். த ஜிபி இஸ் ஆக்சுவலாக ஜாமெட்ரிக் ப்ரோக்ரஷனோட ஃபார்ம் என்னன்னு பார்த்தோம்னா ஏ ஏஆர் ஏஆர் ஸ்கொயர் அண்ட் ஸோ ஆன். இப்போ ஏ வேல்யூ ஆர் வேல்யூ எடுத்துகிட்டு வந்து இங்கே சப்ஸ்டியூஷன் பண்ணணும். ஸோ இப்போ ஏவோட வேல்யூ என்ன இருக்குது நமக்கு, 3. ஸோ 3, ஏஆர். ஏக்கும் ஆருக்கும் இன் பிட்வீனில் ப்ளஸ் மைனஸ் எதுவும் இல்லை. ஸோ மல்டிப்ளிகேஷன். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஏ வேல்யூ இன்ட்டு ஆர் வேல்யூ போடணும். ஸோ 3 × 2/3 கமா இங்கேயும் அதே போல் தான், 3 × 2/3 ஹோல் ஸ்கொயர். இங்கே இருக்க 3 கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு 3, 2. நெக்ஸ்ட்டு 3 × 2/3 ஹோல் ஸ்கொயர்னா 2² வேல்யூ 4/3² வேல்யூ 9. இங்கேயும் பாருங்கள், 3 1 சார் 3 3 சார் கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு 3, 2. நெக்ஸ்ட் இங்கே ரிமைனிங் எவ்வளோ இருக்குது நமக்கு, 4/3 ஆன் ஸோ ஆன். ஸோ இப்போ நமக்கு ஜிபி என்ன வந்திருக்குன்னா 3, 2, 4/3. அடுத்து நமக்கு வேணும்னா இங்கே ஏஆர் க்யூப் ஏஆர் பவர் 4 அன்சோன் கூட ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.